டு டைனமோ 7+ சேனல். நான் உங்கள் டைனமோ. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற கண்டென்ட்க்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது நம்ம சேனல் வளர்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, நம்ம மெடிசன்ஸ் அண்ட் டிசீசஸ் பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிரப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். COFSTOP A சிரப். இந்த சிரப்போட யூஸ் எதுக்குன்னா இருமலுக்கு. அது மட்டும் இல்லாமல் மியூக்கஸ் நோஸில் இருந்தாலோ இல்லை வின் பைப்பில் இருந்தாலோ அதை தின் பண்ணும். கட்டியாக இருக்க சளியை வெளியேற்றுறதுக்கு ஒரு நல்ல இது. அதுவும் இல்லாமல் த்ரோட்டில் இரிட்டேஷன் இருந்ததுன்னா அதை ரிலீவ் பண்ணிவிட்டு ஒரு கூலிங்கான சென்சேஷனை COFSTOP A சிரப் தரும். சாப்பிட்டதுக்கப்புறம் இதை எடுத்துக்கலாம், சாப்பிடாமலும் எடுத்துக்கலாம். இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அண்ட் இதை தானாக எடுத்துக்கிறத விட ஒரு டாக்டர் சொல்லி எடுத்துக்கிறது நல்லது. நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்கன்னா ஒரு டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதனால் என்ன பெனிஃபிட்னால், ஒரு மாதிரி அடிக்கடி இருமல் வந்துகிட்டே இருக்குது, உங்களுக்கு நிற்காமல் இருக்குது, சளி அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த சிரப் ஒரு 100% ரொம்பவே நல்லாயிருக்கும். அண்ட் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருக்குது, உங்களுக்கு த்ரோட்டு இரிட்டேஷனாக இருக்குது, தொண்டை எரிச்சல் அப்புறம் இது மாதிரிலாம் இருந்ததுன்னா இது கன்ஃபார்மாக இருக்கும். அண்ட் உங்களுக்கு நார்மலாகவே உங்களுக்கு இருக்குன்னா இந்த உப்பு தண்ணியை வச்சு கொப்பளிக்கிறது, வார்ம் வாட்டரை வச்சு குடிக்கிறது, இதெல்லாம் எப்போயுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருமல் இந்த டைமில், அதுவும் இந்த ஹீட்டான டைமில் சளி பிடிச்சதுன்னா கன்ஃபார்மாக இந்த சிரப் எடுத்துக்கோங்க, வார்ம் வாட்டரை குடிங்க, அண்ட் உப்பு தண்ணியை போட்டு கொப்பளிங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இது COFSTOP A சாப்பிட்றதுக்கு முன்னாடியும் எடுத்துக்கலாம். ஆனால் ஒரு டைமில் எப்போயுமே எடுத்துக்கிறது கரெக்ட். அது எப்போயுமே உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் ஒரு கம்போசிஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆம்ப்ராக்சல், குவாஃபெனிசின், மென்தால் அண்ட் டர்பியூட்டிலின். ஆம்ப்ராக்சல் எதுக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு மியூக்கோலைட்டிங்க. அது மியூக்கோஸை குறைக்கும், தின் பண்ணும், அண்ட் காஃபை வெளியில் தள்ளும். அண்ட் குவாஃபெனிசின் இஸ் ஒரு எக்ஸ்போர்ட்டரண்ட், அதாவது அந்த ஏர்வேயில் இருக்க அந்த செக்ரேஷன்ஸை ஏர்வேலேருந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணும். அண்ட் மென்தால் எதுக்குன்னா ஒரு கூலிங் சென்சேஷனை ப்ரொடியூஸ் பண்ணும் உங்களோட மைனர் த்ரோட் இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா. டர்பியூட்டிலின் ஒரு ப்ராங்கோடைலேட்டர், உங்கள் ஏர்வேயில் ஏதாவது மசில்ஸ் இருந்ததுன்னா அதை வைடன் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணும். ஸோ தட் மூச்சு எடுத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் COFSTOP A சிரப் உங்கள் இருமல் சளி ஏதாவது இருந்தது, உங்கள் ஆஸ்துமா இருக்குது அப்படின்னா அது கண்டிப்பாக குறைக்கும். அண்ட் COFSTOP A சிரப் மாதிரி நிறைய சிரப்ஸ் இருக்குது. மியூக்கோலைட் சிரப், ரெஸ்பிக்யூர் சிரப், அட்வான்ஸ்டு எல்சிஎஃப் கிட் சிரப், ரெஸ்பிக்யூர், வைடக் சிரப், அந்த மாதிரி பல சிரப் இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.